டியர் யூவர்ஸ், கரெக்டாக இப்போ நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிற நேரத்தில் இருந்து ஒரு 8 மணி நேரத்துக்கு முன்னாடி அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. சரி, என்னடா கணேஷ் மிகப்பெரிய சம்பவம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு சைடில் வந்து ஒமைக்கிறான் அப்படின்ட்டு கோவிட் அந்த மாதிரி வந்து நம்ம ஒரு சைடில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும், இன்னொரு சைடில் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெலிகாப்டர் ஆக்சிடெண்ட்டாக எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும் மோஸ்ட்லி. நான் ஃபுல்லாக அதை பற்றி தான் எக்ஸ்பிளைன் பண்ண வரேன். அதாவது என்னாச்சு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ முப்படைன்னு ஒன்று இருக்கும்ல, அதாவது அந்த காலத்தில் சொல்லப்போனால் காலாட்படை, குதிரைப்படை, விமானப்படை அந்த மாதிரி இருக்கும்ல. அதேமாரி இப்போ வந்து இந்த நம்ம மிலிட்ரியில் வந்து எப்படின்னா, இந்த மாதிரி இறங்கி போய் சண்டை போடுறது, இன்னொன்று வந்து வெஹிக்கிளில் போய் சண்டை போடுறது, இன்னொன்று வந்து விமானப்படை. இது மூணுத்துக்கும் வந்து ஹெட்டாக ஒருத்தர் இருப்பார்ல, பிபின் ராவத் அப்படின்றவர் தான் வந்து இப்போ இருக்கிறவருக்கு வந்து ஹெட்டாக இருக்கிறவர். அவரோட ஒய்ஃப் ஒருத்தவங்க, அதுக்கப்புறம் வந்து அவங்க கூட மொத்தமாக 12 பேர், அவங்க எல்லாம் வந்து ஒன்றா வந்து ஒரு ஹெலிகாப்டரில் போயிருக்காங்க. அதாவது எங்கே பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்லேருந்து வந்து குன்னூருக்கு வந்து ஒன்றா போயிருக்கிறாங்க. எதுக்காக அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இந்த ட்ரைனிங் சென்டர்னு ஒன்று இருக்கும்ல, ஆர்மி ட்ரைனிங் சென்டர், கோச்சிங் பண்ணுறதுக்கு வந்து போவாங்க அவங்களாம். அந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணலான்ட்டு அந்த மாதிரி ஒரு இதுக்கு வந்து போயிருக்காங்க. போகும்போது என்ன ஆயிருக்கு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக வந்து பனிமூட்டமாக இருந்திருக்கு. ஒன்றுமே வந்து தெரியல அப்படின்றதுனால வந்து அந்த இது வந்து ஆக்சிடெண்ட் ஆகிட்டு ஃபுல்லாக கிராஷ் ஆகிட்டு ஹெலிகாப்டர் வந்து கிராஷ் ஆகி வெடித்து வந்து கீழே விழுந்துட்டு ஸ்டார்டிங்கில் வந்து ஒருத்தவங்களை கண்டுபிடிச்சிடுறாங்க. அது வந்து யார் அப்படின்ட்டு வந்து கன்ஃபார்மாக தெரியாமல் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொருத்தராக கண்டுபிடிச்சி கரெக்டாக வந்து இப்போ எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. இல்லை, அது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்ட்டு பார்த்தா கூட அந்த யார் இறந்துருக்காங்க அப்படின்ட்டு வந்து தெரியாத அளவுக்கு ஃபுல்லாக வந்து ஏன்னாச்சுங்க, வெடிச்சதுன்னா ஃபுல்லாக வந்து தீ பரவி உடம்பு ஃபுல்லாக கருகிடும்ல, அந்த மாதிரி நிலைமைக்கு வந்து எல்லாருமே போயிட்டாங்க. நிறையா பேர் இப்போ வந்து விமானி அப்படின்ட்டு இருப்பாங்களே, கர்ணா அப்படின்றவர் தான் வந்து அந்த பிளெயினை ஓட்டியிருக்கிறாரு. சரிங்க, அந்த பிளெயினை பற்றி நான் ஸ்டார்டிங்கில் சொல்லணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அந்த பிளெயின் வந்து சைனா வந்து நமக்கு இந்தியாவுக்கு கொடுத்தது. பிளெயின் இல்லை, ஹெலிகாப்டர். அந்த ஹெலிகாப்டர் வந்து சைனா வந்து நமக்கு கொடுத்துதாங்க. அதுதான் வந்து நம்ம ரன் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தோம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட வந்து அதாவது இப்போ எப்படின்னா, அந்த பெரிய பெரிய ஹெட்டெலாம் இருப்பாங்களே, மிலிட்ரியோட ஹெட்டு அவங்க, அதுக்கப்புறம் அந்த ஏதாவது வார் டைமில் அந்த மாதிரி டைம்லலாம் யூஸ் பண்ணுறதுக்கு அவசரம் அது இருக்குமா. அதில் வந்து போய்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகிடுச்சு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் வந்து இந்த மாதிரி சம்பவம் ஆகிட்டு கிராஷ் ஆகிருக்கு. அந்த இதில் எடுத்துக்கிட்டால் கூட, அதாவது இப்போ எப்படின்னா அந்த ட்ரைனிங் சென்டரில் எடுத்துகிட்டா கூட நம்ம நாட்டிலையும் சரி, அதாவது வெளிநாட்டில் இருந்து வருவாங்கள்ல அவங்களும் சரி, எல்லாருமே வந்து ஒன்றா தான் வந்து ட்ரைனிங் பண்ணுவாங்களாம். அந்த டைமில் தான் வந்து வரும்போது, அதாவது கோயம்புத்தூர்லேருந்து இங்கே வரும்போது தான் வந்து அந்த பிளேன் வந்து கிராஷ் ஆகிடுச்சு. கரெக்டாக அதாவது எந்த டைம் கரெக்டான டைம் சொல்லணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா 12:27 அந்த டைமுக்கு வந்து கரெக்டாக வந்து அந்த ஹெலிகாப்டர் வந்து கிராஷ் ஆகிடுச்சு. எனக்கு வந்து பிளேன் வேறு அதில் வந்துட்டு பிபின் ராவத் இருக்கிறார்ல, அவரோட ஒய்ஃபும் வந்து அவங்க கூட தான் போனாங்க. எல்லோரும் வந்து இறந்துட்டாங்க அப்படின்றதுனால வந்து நாளைக்கு டெல்லியில் வந்து அவருக்கு வந்து இறுதி அஞ்சலி பண்ணுறாங்க. அவரோட பொண்ணுக்கு வந்து எல்லாருமே போயிட்டு வந்து ஆறுதலும் சொல்லிட்டு வந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6:30 பிஎம்க்கு வந்து மோடி இருக்கிறார்ல, அவர் வீட்டில் வந்து இது பற்றி ஒரு ஆலோசனை என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கூட்டம் நடக்குது. பெரிய பெரிய ஆள்லாம் வந்து எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டு நடந்துகிட்டு இருக்குது. இனிமேல் தான் வந்து நமக்கு அதை பற்றி வந்து நியூஸ் தெரிய வரும். அதை பற்றி நான் நாளைக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக சொல்லணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது இப்போ எப்படின்னா அந்த கிராஷ் ஆன இடத்துல அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா உடனே கண்டுபிடிக்க முடியலங்க. ரொம்ப நேரமாக தேடி கண்டுபிடிச்சி ரொம்ப நேரமாக தேடிட்டு இருந்தாங்க. அதாவது எந்த அளவுக்குன்னா உயிரை பணைய வச்சு ஃபுல்லாக வந்து கிராஷ் ஆகிடுச்சுங்க. அதாவது இப்போனா ஒரு மலையில் மோதி அங்கிட்டிருந்து ஃபுல்லாக வந்து அந்த ஹெலிகாப்டர் இருக்குல்ல கிராஷ் ஆகிட்டு எரிஞ்சிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து தான் வந்து அந்த இதெல்லாம் அணைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அதாவது இந்த ஆக்சிடெண்ட் ஆகணுச்சு இல்லை, அந்த இன்சிடெண்ட் நடந்த கொஞ்ச நேரத்துலேயே வந்து 8 ஆம்புலன்ஸு, ஃபயர் இன்ஜினு எல்லாம் வந்து உடனே வந்துடுச்சு. உடனே வந்து அந்த ஹெலிகாப்டர்லாம் ஃபுல்லாக எரிஞ்சிட்டு இருந்த தீயெல்லாம் அணைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தவங்களாம் காப்பாற்றி இது பண்ணாங்க. ஆனால் வந்து 13 பேர்கிட்ட வந்து இறந்துட்டாங்க. ஒரே ஒருத்தர் வந்து உயிரோடு இருக்கிறாங்க. அது யாருன்னா கர்ணா அப்படின்றவர் தான். அதாவது இந்த விமானி இருக்கிறாங்கள பைலட், அவரு தான் வந்து உயிரோடு இருக்கிறாரு அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த பிபின் ராவத் இறந்தது கூட நமக்கு வந்து ஸ்டார்டிங்லேயே தெரிய வரலங்க. அதாவது இப்போ எப்படின்னா ஃபுல்லாக வந்து வெல்லிங்டன் இராணுவ ஹாஸ்பிட்டல்னு ஒன்று, அங்கிட்ட வந்து ஃபுல்லாக வந்து எல்லாத்தையுமே அவங்களெல்லாம் வந்து செக் பண்ணி அவங்க அதிகாரப்பூர்வமாக அறிவித்ததுக்கப்புறம் தான் வந்து இவங்க இறந்துட்டாங்க அப்படின்னே வந்து தெரிய வந்தது. அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு ஆள் பேராக வந்து சொல்ல ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த எல்லா மீடியாவுக்கும் ப்ரெஸ்ஸுக்கும் வந்து அனௌன்ஸும் பண்ணாங்க. ஏற்கனவே நமக்கு நிறையா பேர் இழந்துட்டோம், இப்போ இவங்களையும் இழந்துட்டோம். அதாவது இப்போ எப்படின்னா நம்ம நாட்டுக்காக உயிரையே கொடுக்குறவங்க இவங்கெல்லாம், மிலிட்ரி ஒன் மேன் ஆர்மி இருக்காங்கள்ல, இவங்களாம் வந்து
எதை பற்றியும் தன்னோட குடும்பம் எதை பற்றியுமே யோசிக்காமல் அவங்களாவே தன்னாலேயே போயிட்டு, அதாவது இப்போ எப்படின்னா அந்த மிலிட்ரியில் சேர்றதுக்கே எவ்வளோ கஷ்டப்பட்டு ஜாயின் ஆகணும்னு உங்களுக்கே தெரியும்ல. அதாவது ஒரு சில வீடியோ கிளிப்லாம் வந்து நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணாலே வரும், நீங்களாம் பார்த்துருப்பீங்க. அந்தளவுக்கு கஷ்டப்பட்டு போயிட்டு அதாவது இப்போ எப்படின்னா தன்னோட உயிரே போனாலும் நாட்டுக்காக தான் போகணும் அப்படின்ற மாதிரிலாம் போவாங்க. அந்த மாதிரி தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ திடீர்னு இந்த மாதிரி வந்து நம்ம நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 13 சோல்ஜர்ஸ் கிட்ட வந்து இறந்துட்டாங்க அப்படின்ட்டும், அந்த சோல்ஜர்ஸோட ஒய்ஃப் ஒருத்தவங்க அவங்களும் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னும்போது வந்து நம்ம மனசுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இப்போ இன்னொரு சைடில் வந்து ஒமைக்ரான் அப்படின்ட்டு ஒன்று வேறு, அது வேறு ரொம்ப வந்து மற்ற எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப பரவிக்கிட்டு வந்துட்டு இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரிலங்க. எல்லாம் அந்த ஆணவம் தான் பார்த்து சொல்லணும். சரிங்க, ஓகேங்க. இன்றைக்கான வீடியோ முடிஞ்சது. நாளைக்கு நான் உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். Okay guys, bye bye.